முதுமலை புலிகள் காப்பகத்தில் வாகனத்தில் பயணித்தபடி வனவிலங்குகளை கண்டு ரசிக்கும் சூழல் சுற்றுலா 3 நாட்களுக்கு நிறுத்தப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. உதகை, கூடலூர், பந்தலூர், குந்தா, அவலாஞ்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த 6 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. பலத்த மழையால் முதுமலை புலிகள் காப்பகத்தில் மின்சாரம் மற்றும் தண்ணீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்று முதல் வரும் 22ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு சுற்றுலா மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. வாகனத்தில் பயணித்தபடி வன விலங்குகளைக் கண்டு ரசிக்க ஆர்வத்துடன் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் வனத்துறையின் இந்த அறிவிப்பால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.